ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஹாப்பி ஹோம் மேக்கர்ஸ் கிச்சன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மழைக்காலம் ஆரம்பமாக போகுது. மழைக்காலம் வந்தாலே கூடவே சளி, இருமல், காய்ச்சல் இந்த தொல்லைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு கஷாயம் கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். அதுக்கான மூலிகைகளும் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். தூதுவளை, துளசி, கற்பூரவல்லின்னு தெரியும். பட் அதெல்லாம் கொடுத்தா அது சாப்பிட்றதுக்கு நம்ம குழந்தைங்க ரெடியா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஒரு சாக்லேட் வடிவத்தில் நம்ம இந்த கஷாயத்தை செய்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை ஈஸியாகவும் சாப்பிட்டுடுவாங்க. கோல்டு காஃபெல்லாம் வராமையும் தடுத்துடலாம். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கஷாயம் ஆட் பண்ணுற எல்லா மூலிகைகளையும் சேர்த்து போட்டு ஒரு லாலிபாப் மாதிரியோ இல்லை ஒரு சாக்லேட் மாதிரியோ எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா. 2 கற்பூரவல்லி இலை அல்லது ஓமவல்லி இலை. இது சளியை நெஞ்சிலேருந்து கரைச்சி எடுத்துகிட்டு வரத்துக்கு, தொண்டை வலியை ஆற்றுறதுக்கு, அப்புறமா அந்த ஜலதோஷத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிற ஒரு மூலிகை. வயிற்றில் அஜீரணத்தையும் சரி பண்ணக்கூடியது. அப்புறமா துளசி, ஒரு 4லேருந்து 5 இலை துளசி, ஒரு 4லேருந்து 5 இலை கருந்துளசி. நான் 2 வெரைட்டியும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு வெரைட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே. ஒரு சின்ன பீஸ் சித்திரத்தை உங்களுக்கு காஃப் ட்ராப்ஸில் எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குற ஒரு மெடிசன் இது. அடுத்தது வெத்தலை இந்த நுனி பக்கம் எடுத்துருங்க, இந்த காம்பையும் எடுத்துருங்க, இந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பையும் எடுத்துட்டு இந்த இலையை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம 2லேருந்து 3 எடுத்துக்கலாம். பெரிய இலையாக இருந்ததுன்னா 1 கூட போகிறோம். சின்ன இலையாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் பட்டை, திப்பிலி, கண்டன் திப்பிலி, அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, நறுக்கு மூலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க திருநெல்வேலி சைடு. ஸோ ஒரு சின்ன பீஸ் திப்பிலி, ஒரு சின்ன பீஸ் கண்டன் திப்பிலி, 2 எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் சளியை கரைச்சி அசிடிட்டியை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், அதனால அது எடுத்திருக்கேன். 4 கிராம்பு தொண்டை வலிக்கு, கோல்டுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா ஒரு 10 வால்மிளகு, ஒரு 10 குறுமிளகு அல்லது கருப்பு மிளகு. இது ரெண்டுமே சளியை விரட்டுறதுக்கு, நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு, அப்புறமா ஜலதோஷத்தை சரி பண்ணுறதுக்கு, நம்மளோட இம்யூனிட்டியை நல்லா கூட்டுறதுக்கு உதவும். அதனால இது 2 எடுத்திருக்கேன். இது இல்லாமல் உங்கள் கையில் சுக்கே இருந்தது அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் சுக்கு எடுத்துக்கலாம். என்கிட்ட சுக்கு இல்லாததுனால நான் இன்றைக்கி சுக்கு பொடி யூஸ் பண்ண போகிறேன். அப்படி உங்ககிட்ட சுக்கு பொடியும் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சியோட ஜூஸை எடுத்து கலந்துக்கிட்டாலும் போதும். அப்புறமா சுத்தமான தேன் சுத்தமாக இருக்கா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதில் ஒரு திரிய இதில் மூழ்க வச்சுட்டு எடுத்து பற்ற வச்சிங்கன்னா அது எரியும். அந்த மாதிரி எரிஞ்சதுன்னா அது உண்மையான தேன். ஸோ அந்த தேனையும் எடுத்துக்கோங்க. பனங்கல்கண்டு மாதிரி இருமலுக்கும் சளிக்கும் ஒரு நல்ல மெடிசன் வேறு எதுவுமே கிடையாது. அடுத்தது மஞ்சள் தூள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் கோல்டையும், த்ரோட் பெயின், காஃப் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ நல்லா அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி ஜூஸை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதோட நம்ம கொஞ்சம் பொடிகள் ஆட் பண்ண போகிறோம். என்னெல்லாம் அப்படின்னா, அதிமதுரம், லிக்கரைஸ். இது தொண்டைக்கு அவ்வளோ நல்லது. தொண்டை புண்ணை ஆற்றுறதுக்கும், அந்த வழியில் இருக்கிற எல்லா புண்ணை ஆற்றுறதுக்கும் இந்த அதிமதுரம் ரொம்ப ரொம்ப நல்லது. லிக்கரைஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அடுத்தது குப்பைமேனி பொடி ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம். இது சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. ஆனால் அடுத்தது அருகம்புல்லும் நம்ம உடம்புல இருக்கிற விஷங்கள் எல்லாம் முறித்து வெளியில் தள்ளக்கூடியது. அதனால் ஒரு சிட்டிகை அளவுக்கு அருகம்புல் பொடி எடுத்துக்கலாம். அருகம்புல் நம்ம இம்யூனிட்டியும் நல்லா டெவலப் பண்ணிவிடும். ஸோ கோல்டும் போது நம்மளோட இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கும் நமக்கு அருகம்புல் ஹெல்ப் பண்ணும். அடுத்தது தூதுவளை மாதிரி சளிக்கு ஒரு நல்ல மருந்து இருக்காது, அந்தளவுக்கு நல்ல மருந்து தூதுவளை. இது சளியை நல்லா கரைச்சி வெளியில் தள்ளிடும். ஸோ அதனால் இது ஒரு சிட்டிகை எடுத்துக்கலாம். அடுத்தது கண்டங்கத்திரி பொடியும் ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது நெல்லிக்காயும் நம்ம இம்யூனிட்டியை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் விட்டமின் சி நிறைய இருக்குது. ஸோ கோல்டுக்கு, காஃபுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி எடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வெத்தலையோட இந்த நுனியை கிள்ளிக்கலாம். வெத்தலையோட நுனியில் விஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காம்பு, நுனி, அந்த நடு நரம்பு அதையும் நீக்கிடணும். நீக்கிட்டு இந்த மாதிரி இந்த இலையை மட்டும்தான் ஆட் பண்ணணும்.
சித்திரத்தையோட அளவை ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சித்திரத்தை வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ மிளகு, வால் மிளகு, வெத்தலை எல்லாமே காரமாக இருக்கிறப்ப குழந்தைங்க கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. ஸோ ஒரு சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 100 கிராம் அளவுக்கு பனங்கல்கண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பொடி பண்ணதாகவும் இருக்கலாம், இல்லை கல் மாதிரி இருக்கிற அந்த கட்டியாக இருக்கிறதாகவும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கண் நிதானம் தான், ஒன்றும் ரொம்ப கணக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் இப்போ நான் சொன்ன பொடிகள் எல்லாம் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது அதிமதுரம் ஒரு சிட்டிகை. இப்போ நான் சொன்ன எல்லா பொடிகளுமே ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்திருக்கேன். தூதுவளை பொடி கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி மஞ்சள் தூளும் ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் பொடியும் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு எடுத்திருக்கேன். பாக்கி எல்லாம் வந்து ஒரு சிட்டிகை அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். லைட்டாக இது கரையிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போகிறோம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போகிறோம். இப்போ இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணுவோம். உங்கள் குழந்தைக்கு ஒருவேளை காரம் வந்து சாப்பிடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட பனங்கல்கண்டோட அளவை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இதை இப்போ அடுப்பில் வச்சு நல்லா அந்த பனங்கல்கண்டு கரையிற வரைக்கும் வச்சுக்கோங்க. கரைஞ்ச உடனே இதை ஒரு தடவை வடிகட்டிடலாம். ஏன்னா பனங்கல்கண்டில் வந்து மண், சின்ன குச்சியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா அந்த மூலிகை கலவை, அதில் இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கடாயை நல்ல ஒரு தடவை கல் மண் போக அலசிட்டு இதே கடாயை அடுப்பில் வச்சு இந்த நம்ம வடிகட்டின சாறு, அப்புறமா இந்த பனங்கல்கண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இப்போ நம்ம அதை கொதிக்க வைக்க ஆரம்பிக்கலாம். அங்கே அந்த மூலிகை கலவை கொதிச்சு ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன குழி இருக்கிற அந்த இட்லி பிளேட் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ வெண்ணெயோ ஏதோ ஒன்று பூசிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன இட்லி தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு பிளேட்டில் கூட கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக தள்ளி ட்ராப்பாக ஊற்றினாலும் நமக்கு வந்து இந்த மிட்டாய்கள் கிடைக்கும். ஸோ நமக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்றபடி செஞ்சுக்கலாம். இப்போது இந்த கலவை கொதித்து நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு ட்ராப் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்ப்போம். நமக்கு எடுத்தால் உருட்டை வரணும். அந்த பாகு பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு வந்து தான் நமக்கு மிட்டாய் வரும். இப்போ இது வந்து இன்னும் கரையிறாப்பில் தான் இருக்குது, இன்னும் சேரலை. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த பாகு இப்படி எடுத்து தண்ணிக்குள்ளார லேசாக விட்டு பார்த்தீங்க அப்படின்னா உருட்டை வரணும் நல்லா. அந்த உருட்டினதை எடுத்து எங்கேயாவது ஒரு சர்ஃபேஸில் இது பண்ணிங்க அப்படின்னா நங்குன்னு ஒரு சத்தம் கேட்கணும். அதுதான் பதம். அப்போ தான் வந்து நம்மளோட இது வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி உருட்டை வருது பாருங்கள். அப்போ தான் நமக்கு அந்த ஹார்டாக சாக்லேட் மாதிரி வரும். இப்படி போட்டால் சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, இதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இப்போ நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இப்போது இதை இறக்கி வச்சு நல்லா ஆறி கை பொறுக்கிற சூடுக்கு வந்திருக்குல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். தேனை சூடு பண்ணோம்னா அது வந்து விஷமாக மாறிடும். அதனால் இது நல்ல கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தேனை ஆட் பண்ணுங்கள். இதில் 1/2 மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற விட்டமின் சி வந்து நம்ம கோல்டும் போது இம்யூனிட்டிக்கு ரொம்ப உதவும். இந்த தொண்டவலி, இந்த சளி எல்லாத்தையும் ஆற்றுறதுக்கும் உதவும். ஸோ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த கை பொறுக்கிற சூடுக்கு மேலே ஆற விடாதீங்க. ரொம்ப ஆற விட்டிங்கன்னா இதுலேயே ஒட்டிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா உங்களுக்கு எடுக்கிறது சிரமமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓடுற மாதிரியான பதத்தில் இருக்கிறப்பவே எடுத்து இந்த இட்லி தட்டில் ஊற்றிடலாம். உங்களுக்கு என்ன அளவுகளில் வேணுமோ அந்த அளவுகளில் ஊற்றிடலாம். ஒரு தட்டில் லேசாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இதை வந்து ட்ராப்பாக இப்படி வைக்கலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் நேரம் பரவுறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இடைவெளி விட்டு வைங்க. இதில் இப்போ இந்த மாதிரி டூத் பிக் இருக்குது பார்த்தீங்களா, இதோட இந்த ஷார்ப்பான முனையை இப்படி நல்லா உள்ளே தள்ளி வச்சு விட்டுடுங்க பாதியிலிருந்து.
அந்த குச்சி வந்து முழுகிற அளவுக்கு மேலே இன்னும் கொஞ்சமும் இந்த சிரப்பை ஊற்றிடுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கையில் லாலிபாப் மாதிரி அதை பிடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இது நல்லா செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். கொஞ்சம் டுவர்ட்ஸ் தி எண்ட் வந்து இது ஒரு மாதிரி நல்லா ஹார்ட் ஆகிடும். ஏன்னா அந்த நம்ம கல் பதத்துக்கு கொண்டு போயிட்டோம் இல்லையா, அதனால் இப்படி கையில் எடுத்து நம்ம மிட்டாய் மாதிரி கூட வேண்டிய ஷேப்பில் உருட்டிக்கலாம், வேண்டிய சைஸில் உருட்டிக்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நமக்கு சூடை வந்து நமக்கு ரொம்ப இருக்காது கொஞ்சம் ஆறிடுச்சு அப்படின்னா. ஸோ நமக்கு வேண்டிய ஷேப் ரவுண்டோ இல்லை ஓவலாக நம்ம நார்மலாக முட்டாய் இருக்குமே அந்த மாதிரியோ எப்படி வேணாலும் உங்கள் குழந்தைக்கு ஏற்றபடி. உங்கள் குழந்தை ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்ததுன்னா சின்ன பீஸாக கூட உருட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டினதை கூட நம்ம இந்த ஒரு குச்சியில் சொருகி கொடுத்துட்டோம்னா லாலிபாப் மாதிரி பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இதை கூட நம்ம ஷேப் பண்ணிக்கலாம் விதவிதமாக. இது நல்லா நமக்கு ஷேப் பண்ணுற மாதிரி வரும், சப்பாத்தி மாவு மாதிரி. ஸோ உங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் விதவிதமான ஷேப்பில் செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் இது செட் ஆகி இந்த மாதிரி வந்துடும். இதில் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நம்ம அந்த தேனெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். ஃபுல்லாக நமக்கு வந்து ட்ரையாக இருக்காது. அதனால இதில் லேசாக கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லாட்டி பொடி செய்து வச்சுருக்கிற பனங்கல்கண்டு தூளோ சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மழை காலத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகளை இது தடுத்துடும். அவ்வளோ நல்லது இதில் சேர்த்துருக்கிற ஒரு பொருளுமே. இதை செய்து பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் எழுதி அனுப்புங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா செட் ஆனோடனே மெதுவாக பொறுமையாக தூக்கணும் அப்படின்னா இது வந்துடும். இந்த குழந்தைங்களுக்கு அழகாக சாப்பிட கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களுக்கு நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த ஒரு மிட்டாய் எடுத்து போட்டு கரையை வச்சு குடித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். கஷாயம் குடித்த மாதிரியே இருக்கும். நல்ல ரிலீஃப் இருக்கும் கோல்டு காஃபு சளியிலேருந்து. மிக்சியில் பனங்கல்கண்டை போட்டு லைட்டாக பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி இது மேலே அப்படி தூவி இதை நல்லா பெரட்டி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் இதை வெளியிலேயே வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து இது உருகிற மாதிரி இருந்தது அப்படின்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இதை வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் வெளியூர் எங்கேயாவது போனீங்கன்னா கூட இதை எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். உங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் எந்நாளும் நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.